ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு லாவிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் பிரியாணி. வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். மல்லி 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், கிராம்பு 4, பட்டை 1 துண்டு, ஏலக்காய் 3, பிரிஞ்சி இலை, நட்சத்திர சோம்பு 1, காஞ்ச மிளகாய் 2, மராத்தி மூக்கு 1, கல்பாசி, ஜாவித்ரி, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட், 3 தக்காளி, புதினா 1 கைப்பிடி அளவு, கறிவேப்பிலை, மல்லி இலை, தயிர் 2 டேபிள் ஸ்பூன், சீரக சம்பா அரிசி 250 கிராம், மட்டன் 250 கிராம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் மிதமான சூடில் நல்லா பக்குவமாக வறுத்தெடுக்கணும். அது கொஞ்சம் கரியிற மாதிரி இருந்தாலும் நமக்கு பிரியாணியோட அந்த ஃப்ளேவர் வந்து கிடைக்காம போயிடும். இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பவுடர் பண்ணிடலாம். இப்போ பிரியாணிக்கு மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுக்கு ஈக்குவலாக வந்து நெய் எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெயும் இந்த நெய்யும் நல்லா காஞ்ச உடனே பிரிஞ்சி இலை, 1 துண்டு பட்டை, 3 கிராம்பு, நட்சத்திர சோம்பு, கல்பாசி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நெய்யில் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயாச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ப்ளஸ் க்ரீன் சில்லி பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கணும் அப்படின்னா அது அடிப்பிடிக்காது. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பிரியாணி மசாலா, அதோட 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இது நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு எப்பயுமே வதக்கணும், இல்லைன்னா மசால் வந்து கறி பிடிக்க ஆரம்பிச்சிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
இந்த மசாலா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்து இந்த மசாலோட ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். இப்போது தக்காளி மசாலோடு சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த ஆயிலெலாம் நல்லா மேலே தெரியுது. இப்போது இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் நல்ல கெட்டியான தயிர் சேர்த்திடலாம். அடிப்பிடிக்காமல் இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா ரெடி ஆயிருக்கு. இந்த டைமில் மட்டன் சேர்த்து இந்த மசாலோட ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். எப்பயுமே நம்ம நான்வெஜ் வந்து வேக வைக்கும்போது அந்த நான்வெஜ்ஜில் இருக்க தண்ணி கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்குறப்ப கொஞ்சம் கம்மியாக சேர்த்து எப்பயுமே வேக வைக்கணும். இப்போ அந்த மசாலெல்லாம் நல்லா மட்டனோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 3 விசில் வச்சு இந்த மட்டனை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ விசில் போயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்து ரெடியாக இருக்குது. நம்ம 1 டம்ளர் தண்ணி தான் சேர்த்தோம். இப்போ பாருங்கள் நிறைய தண்ணி இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ரைஸ் வந்து உள்ளே சேர்த்திடலாம். இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இருக்குது, அதனால் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி இதில் ஆட் பண்ணல. உங்களுக்கு பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அளவாக தண்ணி சேர்த்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை வந்து நம்ம 4 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அது எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்து அதெல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. சாதம் வந்து ரொம்பவும் குழையாமல் நம்மளோட பீஸ் எதுவுமே உடையாமல் பிரியாணி நல்லா ரெடி ஆகிருக்கு. இப்போ ஃபைனலாக இதில் மல்லி இலை சேர்த்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பிரியாணி ரொம்ப நல்லா ரெடி ஆயிருக்கு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.